டான் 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 டான். இல்ல என்ன எல்லாம் தெரிஞ்சா எல்லா இதுலயும் வர்றாங்க. கத்துக்கலாம். எஸ் கத்துக்கலாம். பாருங்க இது பேர் தான் ஸ்டவ். இது பேரு ஸ்டவ். இது பர்னர். ஜப்பான்கார என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா. நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு. ஆமா 2 பர்னர் ஸ்டவ். நாங்க ஒண்ணுலயே சமைப்போமான்னு தெரியல. 2 வச்சு என்ன பார்க்கலாம். ஐயோ கடவுளே கடவுளே கண்ணு வேண்டாடா சாமி. இது வந்து பிரஸ்டீஜ் உடைய மேஜிக் ஸ்டவ். இது கலர் பாத்தீங்கன்னாலே வந்து சூப்பரா தகன்னு மின்னுது. டைலாக் பிரஸ்டீஜுக்கு நாங்க கேரண்டி இல்ல. எதனா ஒரு பிரச்சனைனா அந்த கம்பெனிக்காரங்கள தான் நீங்க கேட்கணும்.